Hi friends, Assalamualaikum. இன்னைக்கு வீடியோல என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் தாங்க பார்க்க போறோம். இது ஒரு சைடு பை சைடு ஃப்ரிட்ஜ். ஒரு சைடு ஃபுல்லா ஃப்ரிட்ஜும் இன்னொரு சைடு ஃபுல்லா ஃப்ரீசரும் இருக்கும். இது பெரிய ஃப்ரிட்ஜா இருந்தா கூட எங்க ஃபேமிலிக்கு ஏத்த மாதிரி இத நான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன். இதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன்னு காட்றேன், வாங்க பார்க்கலாம். இது ரெஃப்ரிஜரேட்டர் செக்ஷன். ஃபர்ஸ்ட் செல்ஃபை மில்க்குக்காகவும் கர்ட் அப்புறம் எக் இதுக்காக செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கேன். செகண்ட் செல்ஃபு குக்கிங் எசென்ஷியலாக இருக்கக்கூடிய இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பாக்ஸில் அல்ஃபஹம் செய்யக்கூடிய மசாலாவும் அப்புறம் கொஞ்சம் பீஃப் ஸ்டாக்கு இல்லைன்னா சிக்கன் ஸ்டாக் ஏதோ ஒன்று இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் மீல் ப்ரிப்ரேஷன் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தேர்ட் ஷெல்ஃப் ட்ரை ஃபிஷ்க்காகவே நான் செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபோர்த்து செல்ஃபில் தோசை மாவு அப்புறம் சப்பாத்தி மாவு இந்த ரெண்டு பொருளுக்காகவும் செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கீழே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு வெஜிடபிள் ரேக்கில் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். காட்டனில் இந்த பேக் நானே ஸ்டிச் பண்ணது. ஃப்ரிட்ஜில் பிளாஸ்டிக் கவர்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காகவே இதை நான் செஞ்சுருக்கேன். இது வெஜிடபிள் வைக்கக்கூடிய செகண்ட் ரேக்கு. இங்கே நான் டொமேட்டோ தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஃப்ரூட்ஸை மட்டும் எப்போவும் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அதுக்கு பவுல் வச்சுருக்கேன், அதில் தான் யூஸ் பண்ணுவேன். இது ரெஃப்ரிஜிரேட்டரில் இருக்கக்கூடிய டோரு. இது ஃபஸ்ட்டு டைரி கார்னர் இருக்கும். இதில் ஹோம்மேட் பட்டரு அப்புறம் ஹோம்மேட் க்ரீமு அப்புறம் சீஸ் பேக்கெட்ஸ் இது மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது செகண்ட் ஷெல்ஃபில் சாஸு அப்புறம் எசன்ஸு இதுங்கெல்லாம் வச்சுருக்கேன். இது தேர்ட் ஷெல்ஃபு. இங்கே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வச்சுருக்கேன். அப்புறம் இது குல்ஃபி இதில் கொடுத்தது. இது ரொம்ப க்யூட்டாக இருந்ததுனால ரசத்துக்கு தேவையான பூண்டு மட்டும் இதில் வச்சுருக்கேன். கொஞ்சம் சமையலுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக சின்ன வெங்காயத்தை மட்டும் உரிச்சு வச்சுருப்பேன். அப்புறம் ஒரு பாட்டிலில் புளி கரைசல் இருக்கும். இது மாசி மீனுன்னு சொல்லுவாங்க. அதை வறுத்து கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த ஆனியனோடு சேர்ந்து லெமன் போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு சாலட் மாதிரி. இந்த லாஸ்ட் செக்ஷனில் உங்களுக்கு சாக்லேட்ஸ் போடுற பாக்ஸு அப்புறம் இந்த ஜூஸ் ஐட்டம்ஸும் வச்சுருக்கேன். இது ஃப்ரீசரோட ஃபஸ்ட்டு செக்ஷனு. இதில் லேபிள் பண்ணி வச்சுருப்பேன் மீட்டு. அப்புறம் செகண்ட் ஷெல்ஃப் இந்த ப்ரான்ஸு அப்புறம் ஸ்குவிட்டு இந்த மாதிரியான பொருள்களுக்காக. இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்ஸ் லேபிள் பண்ணி வைக்கிறதுனால டீஃப்ரோஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தேர்ட் ஷெல்ஃப் ஃபிஷ்ஷுக்காக செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபோர்த்து ஷெல்ஃப் எனக்கு சிக்கனு அப்புறம் மீட் பால்ஸு இதுங்கெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த டீப் ஃப்ரீசர் பாக்ஸில் நக்கெட்ஸ் அண்ட் சாசேஜஸ் வச்சுருக்கேன். டீப் ஃப்ரீஸ் தேவைப்படக்கூடிய இந்த கிரில் சிக்கன் மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த லாஸ்ட் ஷெல்ஃபில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டோரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் நட்ஸு, செகண்ட் ஷெல்ஃபில் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கும். இங்கே ஐஸ் க்யூப்ஸ் இருக்குது. நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்கிறதுக்கு தேவையான சிக்கன் பிரெஸ்ட்டு பீஸை இதை இங்கே வச்சுருப்பேன் தனியாக. இந்த லாஸ்ட் ஒன் எம்டியாக இருக்கும். இதாங்க என்னோடய ஃப்ரிட்ஜோட ஆர்கனைசேஷன். எங்கள் ஃபேமிலிக்கு தேவைப்படுற மாதிரி நான் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.